இந்த வெஹிக்கிளில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சைலன்சரில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி 2-3 டைம் வெல்டிங் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் அப்சர்வ் ஆகிற இடம் கண்டிப்பாக வந்து அந்த பெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி கண்டிப்பாக போகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெடிமேடடாக இப்போ எல்லா இடத்துலையுமே கிடச்சிட்ருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சைலன்சர் பெண்டு பார்த்தீங்கனாலே தெரியும். ஆக்டிவாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதை தான் நம்ம மாற்ற போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே பாருங்கள், இந்த சைலன்சரை வந்து இப்போ நம்ம பெண்டை வந்து கட் பண்ணியாச்சு. ஸோ புது பெண்டை தான் வந்து நம்ம இப்போ மாற்ற போகிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் வந்து கொஞ்சம் பெரிய ஒர்க். ஏன்னா சுற்றி வெல்டிங் பண்ணணும். அதை கஸ்டமர் வந்து சைலன்சரே மாற்றுக்கன்னாரு. ஏன்னா அவருக்கு ரேட்லாம் தெரியாது. ரேட்லாம் நம்ம சைலன்சராக மாற்றினோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட்டெல்லாம் அதிகமாக வந்துடும். எந்த வண்டிக்குமே சைலன்சர் வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஆக்சிடென்ட் ஆனால் அந்த மாதிரி தான் போகும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியுதுங்களா? வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜிக்ஸாக் பெயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைலன்சரை வெல்டிங் எல்லாம் பண்ணிட்டோம். ஸோ இது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இந்த மாதிரி அப்படியே வாங்கி ஷேக் பண்ணிவிட்டு ஸோ ஜஸ்ட் அப்படியே ஒரு ஸ்ப்ரேயிங் தான். ரொம்ப ஈஸி தான். இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் பெயிண்டிங்.